all, welcome to the phonic series. So இன்னைக்கு phonic seriesல நம்ம என்ன பார்க்க போறோம்னா 3 letter words தான் பார்க்க போறோம். So நம்ம இது வரைக்கும் நடந்த நம்ம phonic seriesல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டெப்பா நம்ம ரீடிங் ப்ராசஸ்க்கு கிட்ஸ் எப்படி கொண்டு போறது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதுல ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இன்ட்ரோடக்ஷன் பார்த்தோம், இன்ட்ரோடக்ஷன் டு வவல்ஸ்ன்ற பார்ட் பார்த்தோம். அடுத்து கன்சோனன்ஸ் எப்படி சொல்லி கொடுக்கறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். நெக்ஸ்ட் தேர்ட் ஸ்டெப்பான பிளெண்டிங் பார்த்தோம். பிளெண்டிங்லயும் கன்சோனன்ட் பிளஸ் கன்சோனன்ட் பிளெண்டிங், கன்சோனன்ட் பிளஸ் வவல் பிளெண்டிங். ஸோ இதெல்லாம் வச்சு கிட்ஸ்க்கு எப்படி ரீட் பண்ற ப்ராசஸ்க்கு கொண்டு போறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ இன்னைக்கு ரீடிங்கான ஃபர்ஸ்ட் ஸ்டெப், அதாவது ஒரு 3 லெட்டர் வேர்டை அவங்களால ரீட் பண்ண எப்படி வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போறோம். ஸோ இது வரைக்கும் நடந்த ப்ராசஸ் ஸ்டெப் அதுல பாத்தீங்கன்னா உங்க கிட்ஸால கண்டிப்பா எல்லா லெட்டர்ஸையும் ஐடென்டிஃபை பண்ண தெரிஞ்சிருக்கும், பிளஸ் அதோட சவுண்ட்ஸ் உங்களுக்கு கிளியரா தெரிஞ்சிருக்கும், அண்ட் ஆல்சோ பிளெண்ட் பண்ணவும் தெரிஞ்சிருக்கும். ஸோ இதுல அவங்க 100% கிளியர் ஆயிட்டாங்க அப்படின்னா நெக்ஸ்ட் ஸ்டெப்பான ஒரு 3 லெட்டர் வேர்டுக்கு அவங்கள ரீட் பண்ண மூவ் பண்ண வைக்கலாம். ஸோ இந்த 3 லெட்டர் வேர்ட்லயும் உங்களை ஈஸியா அவங்கள ரீட் பண்ண வைக்கிறதுக்கான ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னா சிவிசி வேர்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சிவிசி இஸ் நத்திங் பட் கன்சோனன்ட், வவல், கன்சோனன்ட். ஒரு கன்சோனன்ட் லெட்டர், நடுவுல ஒரு வவல் லெட்டர், லாஸ்ட்ல ஒரு கன்சோனன்ட் லெட்டர். இந்த மாதிரி வர்ற மாதிரி நீங்க வேர்ட்ஸ் எல்லாம் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ரீட் பண்ண பேசிக்கா கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்களால ஒரு 3 லெட்டர் வேர்டு ஈஸியா வந்து ரீட் பண்ணிடுவாங்க. கேஜி படிக்கிற கிட், அதாவது ஒரு 5 இயர்ஸ்க்குள்ள இருக்க கிட்னால கண்டிப்பா 3 லெட்டர் வேர்டை அவங்களால ரீட் பண்ண வைக்க முடியும். ஸோ இப்போ அவங்கள இந்த சிவிசி எப்படி வந்து லேர்ன் பண்ண வைக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து நீங்க இந்த மாதிரி ஃபிளாஷ் கார்ட்ஸ் யூஸ் பண்ணலாம். ஸோ சிவிசி நான் சொன்ன மாதிரி பாருங்க, ஃபர்ஸ்ட் லெட்டர் என்ன இதுல ஹெச்ன்றது ஒரு கன்சோனன்ட் லெட்டர் இல்லையா. ஸோ இ அப்படின்றது வவல், தென் என்ன்றது ஒரு கன்சோனன்ட். ஸோ ஒரு கன்சோனன்ட், வவல், கன்சோனன்ட். ஸோ இந்த மாதிரி இருக்க வேர்ட்ஸா பார்த்து நீங்க அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் சொல்லி கொடுக்கணும். எதனால அப்படின்னா இப்ப லாஸ்ட் அவங்க கன்சோனன்ட் பிளஸ் வவலோட பிளெண்டிங் படிச்சிருப்பாங்க. ஸோ அந்த லாஸ்டோட எண்டிங் சவுண்ட்ஸ் அவங்களுக்கு ரொம்ப ஈஸியா ஐடென்டிஃபை பண்ண தெரியும். ஸோ அதை சேர்த்து அவங்க பிளெண்ட் பண்ணி ஒரு 3 லெட்டர் வேர்ட் ரீட் பண்ண கத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ஈஸியா 3 லெட்டர் வேர்ட் லேர்ன் பண்ணிக்குவாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி சொல்லி கொடுக்கணும். ஸோ இதுல ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஸ்டெப் என்னன்னா இவங்க ஃபர்ஸ்ட் லெட்டர் வந்து எப்பயும் யூஸ்வலா சொல்ற மாதிரி சவுண்ட் சொன்னா போதும். லாஸ்ட் இருக்க 2 வேர்டையும் என்ன பண்ணணும்னா அவங்க சேர்த்து பிளெண்ட் பண்ணி தான் ரீட் பண்ணணும். அதுதான் இம்பார்ட்டன்டான திங். ஸோ இதுல ஹெச் அப்படின்னு இருக்குன்னா அதோட சவுண்ட் ஹ, என், ஹென், இந்த மாதிரி தான் அவங்க ப்ரொனன்ஸ் பண்ணணும். ஹ, எ, ஹென் இந்த மாதிரி ப்ரொனன்ஸ் பண்ணவே கூடாது. பிளெண்டிங் கத்துக்கிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்க சேர்த்து தான் அதை ப்ரொனன்ஸ் பண்ணணும். ஹ, என், ஹென். ஸோ இந்த மாதிரி நீங்க அவங்கள ஒவ்வொரு கார்டா காமிச்சு அவங்கள ரீட் பண்ற ப்ராசஸ்க்கு கொண்டு போகலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய 3 லெட்டர் வேர்ட்ஸ்க்கான கார்ட்ஸ் இருக்கு. இல்லைன்னா நீங்களே கூட ஒரு சின்ன சின்ன பேப்பர்ஸ்ல அவங்களுக்கு 3 லெட்டர் வேர்ட்ஸ் எல்லாம் எழுதி அவங்க மேக்சிமம் படிச்ச பிளெண்டிங்ல உள்ள வேர்ட்ஸா நீங்க எழுதி அதை நீங்க ரீட் பண்ற ப்ராசஸ்க்கு கொண்டு போகலாம். ஸோ இதுல ஃபர்ஸ்ட் வந்து நீங்க பிக்சர்ஸோடவே காட்டலாம். இப்ப ஜெட் அப்படின்னு இருக்குன்னா ஜெட், ஜெட். நெக்ஸ்ட் பிக்சர் பார்ப்பாங்க, பிக் அப்படின்னு இருக்குன்னா பிக், பிக். ஸோ இந்த மாதிரி நீங்க ஃபர்ஸ்ட் இனிஷியலா சொல்லி தரலாம். நெட். இந்த ஸ்டெப் நீங்க மூவ் ஆன் பண்ணும்போது வெறும் வேர்ட்ஸ் இருக்கு, ஒன்லி வேர்ட்ஸ் இருக்க கார்ட்ஸ் மட்டும் தான் நீங்க கொடுக்கணும். இல்லைன்னா ஒரு பேப்பர்லயோ எதுலையாவது நீங்க எழுதி அவங்க கண்ணில் படுற மாதிரி வால்ஸ்ல எல்லாம் ஸ்டிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த 3 லெட்டர் வேர்ட்ஸா ரிப்பீட்டடா அவங்க பார்த்துட்டே இருக்கும்போது கண்டிப்பா அந்த 3 லெட்டர் வேர்டு அவங்க மனசுல கண்டிப்பா நிற்கும். ஸோ திருப்பி நீங்க அதை ரீட் பண்ண சொல்லிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா அவங்க ரீட் பண்ணுவாங்க. ஸோ இது ஒரு ப்ராசஸ். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த புக்ல பாத்தீங்கன்னா தெரியும், சேம் எண்டிங் வேர்ட்ஸ் இருக்க சிவிசியா எடுத்திருக்காங்க. இப்ப 10, டீன். சோ இத மாதிரி அவங்க ரீட் பண்ணும்போது ரைமிங்கா இருக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். ட் என் 10, ட் இன் டீன். சோ ஒரு ரைமிங்கா அவங்க படிக்கும் போது அது ஈஸியா லேர்ன் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. சோ என் என்ற எண்டிங் வேர்ட் வந்து ரொம்ப ஈஸியா அவங்களுக்கு ரெஜிஸ்டர் ஆயிடும். பிளஸ் அந்த பபல் வந்து நடுவுல இருக்குன்றது அவங்க ஐடென்டிஃபை பண்ணவும் அதுல தெரிஞ்சுக்குவாங்க. சோ அது மட்டும் இல்லாம இப்ப இந்த எக்ஸாம்பிள்ல பாத்தீங்கன்னா act mat, and mat, act mat, and man. சோ இந்த மாதிரி கொடுத்திருக்கு. இதுல பாத்தீங்கன்னா வவல் ரெண்டும் சேம் வவல் சவுண்ட்ஸ் இருக்கு பாருங்க, நடுவுல இருக்க சேம் வவல் சவுண்ட்ஸ். இந்த மாதிரி பேட்டர்ன்லயே நீங்க அவங்களுக்கு ரீட் பண்ண கொடுக்கலாம். சோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸா 3 லெட்டர் வேர்டா அவங்களுக்கு நீங்க ரீட் பண்ண ப்ராசஸ்க்கு நீங்க கொடுத்துட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒரு
சோ நான் யூசுவலா சொன்ன மாதிரி அந்த 5 வவல்ஸ் எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வவல் லெட்டர் வச்சு 3 லெட்டர் வேர்ட்ஸ் கொடுத்துட்டே வாங்க. இப்ப ஃபர்ஸ்ட் டே வந்து ஏ லெட்டர் அப்படின்னா ஏ லெட்டர் மேட், மேன், கேட், ராட் அந்த மாதிரி ஏ லெட்டர்ல உள்ள வவல் வேர்ட்ஸா அவங்களுக்கு கொடுத்துட்டு வாங்க. 3 லெட்டர் வேர்ட்ஸா அவங்களுக்கு கொடுத்துட்டு வாங்க. செகண்ட் டே வந்து இ லெட்டர் வேர்ட்ஸ் பென், டென், டென் அந்த மாதிரி இ லெட்டர்ல உள்ள வேர்ட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு வாங்க. ஸோ தேர்ட் டே வந்து ஐ, ஃபோர்த் டே ஓ, ஃபிஃப்த் டே யூ. ஸோ இந்த மாதிரி ஒரு பர் டே மினிமம் நீங்க ஒரு 5 to 10 வேர்ட்ஸ் அவங்களுக்கு ரிப்பீட்டேட்டிவா அவங்கள ரீடிங்க்கு அவங்களாவே ரீட் பண்ற அளவுக்கு நீங்க கொண்டு போய் நீங்க பண்ணிட்டே இருந்தீங்கன்னா ஒரு 1 வீக்குள்ள அவங்க 3 லெட்டர் வேர்ட் மேக்ஸிமம் ரீட் பண்ணிடுவாங்க. ஸோ இதுக்கு அடுத்து வந்து அவங்கள வந்து ஒரு சென்டென்ஸா அதை எப்படி அவங்களுக்கு ரீட் பண்றதுக்கான ஒரு கான்பிடன்ஸ் பில்ட் பண்ணும் இல்லையா? சோ அதுக்காக என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்றத நம்ம அடுத்த ஸ்டெப்பான வீடியோல பார்க்கலாம். ஏன்னா இந்த 3 லெட்டர் வேர்ட் அவங்க லேர்ன் பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்தது ஒரு சென்டென்ஸ் அவங்க ஃபார்ம் பண்ணலாம். கண்டிப்பா சின்ன சின்ன வேர்ட்ஸ் அந்த 3 லெட்டர் சின்ன சின்ன வேர்ட்ஸே வச்சு அவங்க ஒரு சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணலாம். அப்படி அவங்க ஃபார்ம் பண்ணி அதை ரீட் பண்ணி கத்துக்கிட்டாங்கன்னா கூட அவங்களுக்கு வந்து ஒரு என்கரேஜ்மெண்டா இருக்கும். சோ அதை பத்தி நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். சோ இன்னைக்கு இந்த 3 லெட்டர் வேர்டு அதாவது சிபிசி இதை வந்து எப்படி வந்து கிட்ஸ் கிட்ட நம்ம ரீட் பண்ண வைக்கிறதுன்ற ப்ராசஸ் பார்த்தோம். சோ இதை கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா அவங்க கிட்ஸ் வந்து ஒரு 3 லெட்டர் வேர்டை ரீட் பண்ணுவாங்க. சோ இன்னொரு செஷன்ல நான் உங்களை மீட் பண்றேன். தேங்க்யூ ஆல்.